வாயை திறக்கும் பொழுது உங்களுக்கு கிளிக் சவுண்ட் கேட்குதா? அதுக்கான காரணம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்கள் டிஎன்ஜேல இருக்கக்கூடிய டிஸ்கில் இருக்கக்கூடிய பாதிப்பு. நமக்கு கையில் மூட்டில் காலில் மூட்டில் இருக்கிற மாதிரி நமக்கு இந்த வாய் திறக்கிற ஜாயிண்ட்லேயும் நமக்கு ஜவ்வு இருக்குது. அந்த ஜவ்வில் பாதிப்பு வந்துச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சவுண்டு வரும். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அது எனக்கு வலிக்கலையே, நான் அதனால் ஒன்றும் தொந்தரவு இல்லைன்னு சொல்லி அதை கவனிக்காமல் விட்டுறாங்க. அதை கவனிக்காமல் விட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனை பெருசாகிடணும். மோஸ்ட் காமன் ரீசன் இன்ஜுரி. தாடையில் அடிபட்டுச்சுன்னு சொன்னால் நமக்கு அந்த இடம் ஜவ்வு நகர்ந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம பிரக்சிசம் நிறைய பேருக்கு பல்ல கடிக்கக்கூடிய பழக்கங்கள் இருக்கும். அழுத்தி கடிக்கக்கூடிய, நம்மள அறியாமல் வெறுவருதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பழக்கம் இருக்கிறவங்களுக்கு இந்த பாதிப்பு வரலாம். நமக்கு ஜாயிண்ட் ஹைப்பர் மொபிலிட்டின்னு சொல்லுவோம். நமக்கு தாடை ரொம்ப ஈஸியாக திறந்து மூடுறதுக்கான ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு. 4வது காமன் ரீசன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மசில் இம்பேலன்ஸ். நெக் மசில்ஸ், ஜா மசில்ஸ் அல்லது ஷோல்டர் மசில்ஸில் இம்பேலன்ஸ், ஸ்ட்ரென்த் இம்பேலன்ஸ் இருந்துச்சுனாலும் இந்த ப்ராப்ளம் வரலாம். நம்ம ஸோ இதை நீங்கள் கிளிக்கு தானே அப்படின்னு கவனிக்காமல் விட்டீங்கன்னா இது ப்ராக்ரெசிவாக என்ன ஆகலாம், வாயை திறக்கிறது கம்மியாயிட்டே போயிடலாம். நமக்கு ஜா டீவியேஷன் வரலாம். வாயை திறக்கும் போது மூடும்போது சைடில் போய் க்ளோஸ் ஆகலாம், திறக்கலாம். நமக்கு 3வது திறக்கும்பொழுது வலி வரலாம். அதுக்கப்புறம் ஹெட்ஏக்ஸ் வர ஆரம்பிக்கலாம். நமக்கு இந்த ப்ராப்ளம்லாம் உங்களுக்கு வருதுன்னு சொன்னால் நீங்கள் உடனே ஒரு குவாலிஃபைடு டிஎம்ஜே ஸ்பெஷலிஸ்ட்டை பார்த்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது.